ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு கிச்சன் கிராஃப்ட் அண்ட் கிரியேஷன் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் சோயா மஞ்சூரியன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் எப்போது புது புது வீடியோஸ் போட்டாலும் வீடியோஸை தேடி நீங்கள் வர வேண்டாம், உங்களை தேடி வீடியோஸ் வரும். சோயா மஞ்சூரியன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்ன பவுல் எடுத்து ஒரு பேக்கெட் சோயாவை நம்ம அதில் கொட்டிக்கலாம். இந்த சோயா சங்க்ஸை 2 முறை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதில் ஏதாவது டஸ்ட் இருந்தால் க்ளீன் ஆகிடும். இப்போ நல்லா 2 முறை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்தாச்சு. இதில் இருக்கிற எல்லா தண்ணியும் நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த தண்ணியில் நம்ம கழுவி வச்சுருக்கிற சோயா சங்க்ஸை சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் சோயா சங்க்ஸை வேக விடுங்க. இப்போது நல்லா வெந்துருச்சு. இப்போது இதிலேருந்து நம்ம சூடான தண்ணியை வடிகட்டி எடுத்துடலாம். இதில் இன்னுமே தண்ணி இருக்குது. இப்போ இது சூடாக இருக்கிறதுனால இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்மளால் தொட்டு பிழிய முடியும். பிழியும் போது ரொம்ப அழுத்தி பிழியாதீங்க, சோயா சங்க்ஸ் உடஞ்சிரும். இப்போ நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போது இந்த சோயா சங்க்ஸ் கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு சிகப்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் இல்லைன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு எலுமிச்சம் சாறு கூட சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உடையாது. உப்பு, மிளகாய்த்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம போட்ட எல்லாமே நல்லா கம்பைன் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மிக்ஸ் பண்ணதை ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா ஊற விட்டுருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க சோயா சங்க்ஸை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டீப் ஃப்ரை பண்ணியாச்சு. இது போல் நல்லா கோல்டன் ப்ரௌனில் சோயா சங்க்ஸில் ஃப்ரை ஆன பிறகு நம்ம வெளியில் எடுத்துடலாம். அதே கடாயில் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ஆயிலையே யூஸ் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்கின பூண்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பொடியாக நறுக்கின இஞ்சி கொஞ்சம், பொடியாக நறுக்கின குடைமிளகாய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் முதல்ல பூண்டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டை நல்லா வதக்குங்க. அதனோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சியும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இஞ்சியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூடவே நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற குடைமிளகாயையும் சேர்த்து அதையும் நம்ம வதக்க போகிறோம். இந்த குடைமிளகாய் கூட ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் இருந்தால் அதையும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
2 டேபிள் ஸ்பூன் அளவு தக்காளி சாஸ் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோயா சாஸும் சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விடுங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கோங்க. இந்த கரைச்ச மாவை இப்போது இதில் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இதை நம்ம கிளற கிளற ஒரு கெட்டியான பதத்தில் வரும். ஏன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றிருக்கிறதுனால இதனோட கன்சிஸ்டன்சி நல்லா திக்காகும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு வினிகர் இல்லைனா எலுமிச்சஞ்சாறு சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சோயா சங்க்ஸை சேர்த்துக்கலாம். சோயா சங்க்ஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அப்போ தான் சாஸ் எல்லா இடத்துலையும் நல்லா ஊறும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு டூத் பிக் இல்லைனா ஒரு ஸ்கியூ எடுத்து இந்த சோயா சங்க்ஸ் மேலே சின்ன சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு விடுங்க. அப்போ தான் இந்த வெளியில் இருக்கிற மசாலா, உப்பு, இந்த சாஸோட ஸ்வீட்னஸ் இதெல்லாம் இந்த சோயா சங்க்ஸ்குள்ளே இறங்கும். அப்போது சாப்பிட்றதுக்கு இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சோயா மஞ்சூரியன் ரெடி. எப்படி இருக்கு? இந்த சோயா மஞ்சூரியன் சப்பாத்தி, நான், ஃப்ரைட் ரைஸ், வெஜிடபிள் புலாவ் இதுக்கெல்லாம் சூப்பரான சைட் டிஷ். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒவ்வொரு வாரமும் திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் புது புது வீடியோஸ் வரும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாய்.